உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய இனமான தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு உங்கள் மனுநீதி சோழனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு என்னுடைய முதல் காணொளி. இந்த காணொளியின் வாயிலாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய நூற்றாண்டு கால கோரிக்கையான பட்டியல் என்கின்ற அந்த சிறையை உடைத்து மாபெரும் வரலாற்று பின்புலமும் மிக பெரும் கலாச்சார அடித்தளம் கொண்ட என்னுடைய மக்களை பட்டியல் வெளியேற்றத்தை உறுதி செய்து இழந்த ஓபிசி பிரிவினை சேர்த்திட வலியுறுத்திய ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கான அழைப்பிற்காக இந்த காணொளியை இங்கு நான் பதிவிட கடமைப்பட்டிருக்கின்றேன். 2021 என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய ஒரு மிக பெரும் ஒரு திருப்பு முனையான ஒரு ஆண்டாக அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து அரசியல் வட்டாரத்திலே இருவரும் கோரிக்கையை மையமாக வைத்து களமாடிய களப்போராளிகளுக்கெல்லாம் காணிக்கை செலுத்தும் வகையாக நம் ஒட்டுமொத்த மக்களினுடைய போராட்டத்தினுடைய வீரியம், போராடிய விதம் மற்றும் அந்த போராட்டத்தினுடைய வழிகளை வேதனைகளை புரிந்து கொண்டு வரலாற்றில் யாருமே செய்யாத ஒரு மிக பெரும் ஒத்துழைப்பை மாண்புமிகு பாரத தேசத்தினுடைய தலைமகன் ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய முழு ஒத்துழைப்பின் மூலமாக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் ஐயா திரு அமித்ஷாஜி அவர்களுடைய முன்னெடுப்பால், குருமூர்த்தி அவர்களுடைய ஐயா துக்ளக் ஆசிரியர் அவர்களுடைய நன்மதிப்பால் இந்த சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் என்கின்ற இழந்த அடையாளத்தை, பண்பாட்டு அடையாளத்தை இன்று மீட்டெடுத்து அடுத்த கட்ட படிநிலையான பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி இன்று பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் அமித்ஷாஜி அவர்களுக்கும் ஐயா குருமூர்த்தி அவர்களுக்கும் நாம் நன்றி கடன் செலுத்த வேண்டிய கட்டாயத்திலும் நாம் இருளோம் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற கோரிக்கையை இந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு மத்திய அரசுக்கு முறையாக ஒரு ஆவண கடிதத்தை தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம் தாம்பரம், சென்னையில் இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து மரியாதைக்குரிய ஐயா நல்லகண்ணு அவர்களுடைய முனைப்பின் பேரில் ஒரு புகார் மனு ஒன்று தயார் செய்யப்படுகிறது. இந்த மனு தேவேந்திரகுல வேளாளர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே இருந்ததுக்குண்டான அந்த ஆவணங்களை எல்லாம் தயார் செய்து அதற்குண்டான ஆதாரங்களை எல்லாம் தொகுத்து பிரிட்டிஷ்காரர் காலத்திலே எடுக்கப்பட்ட அந்த மக்கள் புள்ளி விவர அடிப்படை ஆவணங்களை எல்லாம் தொகுத்து மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கி ஏற்கனவே இருந்த பிசி பட்டியலிலோ அல்லது இழந்த ஓபிசி பட்டியலிலோ சேர்க்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை மனுவை கடந்த ஒரு 9 மாதங்களுக்கு முன்பு தேவேந்திரகுல வேளாளர் நல சங்கம் தாம்பரம் என்கின்ற அந்த லெட்டர் பேடிலே அனுப்பி வைக்கிறார்கள். அதே போல தேவேந்திர சேனா ஓய்வு பெற்ற வருமான வரித்துறை ஆணையர் அவர்கள் அண்ணன் திரு சேகர் அவர்களும் அதே போன்ற ஒரு ஆவணங்களை எல்லாம் தயார் செய்து அவரும் மத்திய அரசுக்கு தங்களுடைய அந்த கோரிக்கை விண்ணப்பத்தை அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த கோரிக்கை விண்ணப்பங்களானது 28 நாட்களில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று 28 நாட்களில் அந்த ஆவணங்களை எல்லாம் அவர்கள் பரிசீலனை செய்து தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள்.
அந்த மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து விசாரித்து அதுக்கான அறிக்கையை தாக்கல் செய்யும்படி 8 மாதங்களுக்கு முன்பு அந்த மனுவானது தமிழக அரசுக்கு அனுப்பப்படுகிறது. ஆனால் 8 மாதங்களாக தமிழ்நாட்டுக்கு வந்த அந்த கோப்பானது இன்று வரை எந்த விதமான ஒரு முன்னெடுப்பும் இல்லாமல் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த விஷயமாக கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு சென்னையில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகள் மற்றும் ஐயா நல்லக்கரு போன்றவர்கள் எல்லாம் என்னிடத்திலே தொலைபேசியிலே கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் நடந்து ஸ்டாப் ஆகிருக்குங்க, அது வந்துட்டு எடுத்து நம்ம முன்கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விவாதத்தை வைத்தார்கள். பிறகு தேவேந்திர சேனா இயக்கத்தினுடைய நிர்வாக குழுவில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்கள் எல்லாம் அந்த மனுவினுடைய நிலை என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக ஒரு மனு அளிக்கின்றார்கள் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு. அவர்கள் ஒரு பதிலை அளிக்கின்றார்கள். மத்திய அரசிடமிருந்து பெறப்பட்ட அந்த மனுவானது உரிய நடவடிக்கையினுடைய வேலைகளிலே தான் இருக்கின்றது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த கோரிக்கையானது தமிழக அரசினுடைய கொள்கை முடிவுக்கு உட்பட்டு தான் எடுக்க முடியும் என்கின்ற ஒரு பதிலை அவர்களுக்கு அளித்திருக்கின்றார்கள். ஆக அது தமிழக அரசினுடைய கொள்கை முடிவுக்கு உட்பட்டு அது இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கிறது என்றால் அதை சாத்தியம் செய்வது நம்முடைய கையிலே தான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 2019, 2018, 2020 ஆகிய இந்த 3 ஆண்டு காலத்தில் தேவேந்திரகுல வேளாளர் என்கின்ற அரசாணைக்காக தேவேந்திரகுல மக்கள் நாம் எவ்வளவு தூரம் போராடி தினந்தோறும் ஒரு செய்திகளிலே ஒரு விவாத பொருளாக அதை மாற்றி அரசியலிலே தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கவில்லை என்றால் அந்த மக்கள் சுத்தமாக தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல் அமையும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை முன்னாள் அரசுக்கு நாம் நிர்பந்தமாக செய்ததனுடைய அடிப்படையிலே தான் தமிழ்நாடு அரசு நம்மளுடைய அந்த கோரிக்கைக்கு செவிசாய்த்து மத்திய அரசு நமக்கு உறுதுணையாக இருந்த போதிலும் கூட மாநில அரசு அந்த தேர்தலினுடைய இறுதிக்கட்டத்திலே தான் அந்த பரிசீலனை செய்தது என்பதை நாம் முதலிலே நினைவு கூற வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. ஆகவே மீண்டும் நம்மளுடைய இனமான சொந்தங்கள், சமூக இயக்கங்களை சார்ந்த சமூக ஆர்வலர்கள், சமூக தலைவர்கள், பேரவைத் தலைவர்கள், இயக்க தலைவர்கள் அனைவரும் மீண்டும் பட்டியல் வெளியேற்றத்தினுடைய கோரிக்கையை முன்வைத்து களம் இறங்கினால் மட்டுமே தான் அது சாத்தியப்படும் என்கின்ற ஒரு நிலை இங்கு இருக்கின்றது. ஏனென்றால் இன்றிருந்து ஆரம்பித்தால் தான் 2024 சட்டமன்ற தேர்தலிலே இது ஒரு மிகப்பெரும் ஒரு விவாத பொருளாக மாற்றி அமைக்கப்படும். அனைத்து கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே இது ஒரு மிகப்பெரிய நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தினுடைய அந்த கோரிக்கையானது ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்கும். அப்பொழுதுதான் அது அரசினுடைய கொள்கை முடிவுக்கு உட்பட்டு அது உள்ளே இணைக்கப்படும் என்பதை இந்த வேளையிலே நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பட்டியல் வெளியேற்றம் என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. பண்பாட்டு அடையாளத்தை மீட்டெடுக்கிற அந்த காலகட்டத்திலேயே நமக்கு எதிரிகள் யார் என்பதை நமக்கு வெட்ட வெளிச்சமாக தமிழகம் காண்பித்திருக்கிறது. அப்பொழுது பட்டியல் மாற்றத்துக்கு எவ்வளவு பெரிய சவால்களை எல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை நாம் இந்த வேளையிலே கூறிக்கொண்டு, பட்டியல் மாற்றம் என்பது தமிழகத்திலே தேவேந்திரகுல வேளாளர்களுடைய அரசியல் அடித்தளத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு படிக்கல் என்பதை இந்த வேளையிலே நான் இதை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக அந்த படிக்கலை நாம் அடைய வேண்டும் என்றால் மீண்டும் நாம் களமிறங்க வேண்டும். ஆக தமிழகத்திலே மத்திய அரசால் அனுப்பப்பட்டு கிடப்பில் போட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆவணங்கள் மீது உரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வலியுறுத்தியும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது மே 2ஆம் தேதி காலை 10 மணி அளவில் கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகத்திற்கு முன்பு எமது அகில இந்திய மலர் எழுச்சி பேரவையின் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் இனமான சொந்தங்கள் ஆதரவு நல்க வேண்டும் என்று இந்த வேளையிலே கேட்டுக்கொண்டு, கோவை மற்றும் திருப்பூர் பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய இனமான சொந்தங்கள், சமூக ஆர்வலர்கள், சமூக வெறியர்கள் எல்லாம் நம்மளுடைய ஒற்றை கோரிக்கையான, இதுக்கு முன்பு 2 மாட்டு வண்டியாக இருந்தது, இப்பொழுது ஒற்றை மாட்டு வண்டி தான். நம்முடைய ஒற்றை கோரிக்கை தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை சிந்தனையோடு, ஒற்றை கருத்தோடு அனைவரும் ஒருதாய் வகுற்று பிள்ளைகளாக கைகோர்த்து களமாட அனைவரையும் வருக என வரவேற்கின்றோம். 2ஆம் தேதி
காலை 10:30 மணி அளவிலே கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகத்திற்கு முன்பு பட்டியல் வெளியேற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது நடைபெறும். அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய முதல் கள ஆர்ப்பாட்டத்தை தமிழகமே திரும்பி பார்க்கும் வகையில் ஏற்பாடு செய்ய நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.